Assalamu alaikum and hi everyone, welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Hope you all are good. Alhamdulillah நாங்களும் இங்க நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கு vlog என்ன பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்துட்டு வெளியே போகலாம் ஷாப்பிங் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டுருக்கோம். ஸோ இப்போ அசுக்குட்டி வந்து கிளம்பிட்டுருக்காரு. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் எங்கே போகிறோம் அண்ட் என்னென்னலாம் பர்ச்சேஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஓகே, இப்போ கிளம்பியாச்சு. ஹப்பியும் கிளம்பிட்டாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஆலியா மாலுக்கு தான் போகிறோம். ஆலியா மாலில் வந்துட்டு சாக்கோ இருக்குது அண்ட் ஹோம் சென்டரும் இருக்குது. ஸோ பக்கத்தில் எல்லாமே இருக்குது. ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. மதினாவில் மோஸ்ட்லி வந்துட்டு நாங்கள் ஹரம்க்கு தான் போவோம். அதை தவிர என்டர்டைன்மெண்ட் பிளேஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மால், பார்க்கு இந்த மாதிரி தான் அதிகமாக இருக்குது. ஸோ அங்கே தான் போக முடியும். ஸோ இதுதான் சாக்கோ. சாக்கோவில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு குவாலிட்டியாக இருக்கும். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் இங்கே திங்ஸு. ஸோ ஹோம் சென்டரும் சாக்கோவும் சரி, எனக்கு ரெண்டு இடத்துலையும் திங்ஸ் வந்துட்டு வாங்குறேனோ இல்லையோ பார்க்குறதுக்காக வச்சு நாங்கள் போவோம். அந்தளவுக்கு திங்ஸ் அழகாக இருக்கும், எல்லாமே யூனிக்காக இருக்கும். வீட்டுக்கு தேவையான அத்தனை ஐட்டம்ஸும் ஹவுஸ் ஹோல்டு எல்லா ஐட்டம்ஸும் இங்கே இருக்குது. ஸோ அதுதான் உங்களுக்கும் இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ குட்டியான ஒரு பேன் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். குவாலிட்டியும் சரி, பட் ரேட் கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ரேட்டு வந்துட்டு ஓரளவுக்கு அதிகம்னு சொல்லலாம். பட் வந்துட்டு குவாலிட்டியை வந்துட்டு பேஸ் பண்ணிங்கன்னா ரேட் ஒரு மேட்ரே இல்லைன்னு தோணும். அந்த ரேட்டும் நல்லா தான் இருக்குது. நல்லா இல்லை இது எடுங்க, அந்த கீழே அந்த இது செட் எடுங்க. இது எவ்வளோ? இல்லை 2 பீஸ் செட்டா? இந்த 2 பீஸ் மட்டும் எவ்வளோன்னு பாருங்கள். 206 நினைக்கிறேன். 206 இன்னமும் எனக்கு நான்ஸ்டிக் ஐட்டம்லாம் இவ்வளோ ஒரு க்ரேஸ் இருக்கு. இது செம்மையாக இருக்குச்சு. இந்த கிரில் இதை பண்ணுறது பட் எங்கிட்ட இருக்குது. இது மாதிரி மிஷினே அங்கே இருக்குது. எங்கிட்ட ஸ்கொயர் பண்ணுறது இருக்குது. இது இவ்வளோ குட்டி குட்டி அழகாக இருக்கு பாருங்களேன். ரேட் நல்லா ரேட் இருந்தாலும் குவாலிட்டி செம்மையாக இருக்குது. இது 99. இது எத்தனை லிட்டர்? இது வந்து 13 லிட்டர் பிரியாணி பாட்டு 99. அதான் பட் வாங்கலாம். அது ரொம்ப வாங்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இதெல்லாம் 379 ஃபுல் செட்டாக இருக்கு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கொயர் டைப்பில் நான்ஸ்டிக் பேனு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், யூனிக்காக இங்கே கலெக்ஷன்ஸு. நீங்களே பாருங்கள், நல்லா இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் இங்கே வந்ததே ஒரு பிரியாணி பாட் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்தோம் நான்ஸ்டிக்கில். இங்கே வந்து பார்த்தோன்னா கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு எல்லாமே நல்லாயிருக்கு, யூனிக்காக இருக்குது, எது எடுக்கிறதுனே தெரியல. ஸோ ஒரு பாட் வாங்குகிற இடத்துல ஒரு செட்டு மாதிரி பார்த்தேன், ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. இந்த செட்டு தான் அது. ஸோ நான்ஸ்டிக் வாங்கலான்ற பிளானோட ஸ்டீல் வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டை தான் பார்த்துட்டு இருந்தோம். 500 ரியால். இது எப்படின்னா நம்மளுடைய இது வந்து குக் ஆயிடுச்சுன்னா அதிலே வந்து 0ல் வந்துடும் பிங்க். இந்த மாதிரி இது நல்லா இருக்குது. இது எந்த டிகிரியில் உள்ள வேவுதுன்றது உனக்கு காட்டும். செம்ம ரேட்டாக இருக்கும். ஆமாம். ஸோ நான்ஸ்டிக் வாங்கலான்ற பிளானோட ஸ்டீல் வாங்கிட்டு போயிடலாம் போல இருக்குது. இவ்வளோ சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த செட்டை தான் பார்த்துட்டு இருந்தோம். எப்படி இருக்குது பாருங்கள் நீங்களும். இந்த ஃபுல் செட் பார்த்ததோட எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா வந்து அந்தளவுக்கு ஒரு குவாலிட்டி செம்மையாக இருந்துச்சு, வெயிட்டும் நல்லா இருந்துச்சு, குக் பண்ணுறதுக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி யாராச்சும் வாங்கியிருந்தாங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு, ஊரில் என்ன ப்ரைஸ் அப்படின்னு. எத்தனை செட்டு பாருங்கள். இது அது அப்புறம் வந்துட்டு இல்லை, ஆமாம், இது வரைக்கும் வாங்கலாம். என்ன சூப்பராக இருக்கு. 8 மூடியோட சேர்த்து இந்த ஸ்பூனுங்க ப்ளஸ் வந்துட்டு இது 2 ஃப்ரீ. இந்த டீ பாட் மாதிரி இருக்குல்ல, இது 2 ஃப்ரீயும் வருது. எனக்கு தெரிஞ்சு வாங்கலாம். வர்த்து தான் இது. பட் இது ஆஃபர் இல்லை. ஆஃபர் இல்லாமலே இந்த ப்ரைஸ் தான். ஆமாம், ஆஃபர் இல்லாமலே இந்த ப்ரைஸ் தான்.
பட் இது இன்னும் ஆஃபரில் போட்டால் இன்னும் நல்லாயிருக்கும். இதெல்லாம் 66. செம்ம குவாலிட்டி, ஸ்டாண்ட்ஸே இல்லை. ஒர்த்தபுளாக இருந்தால் வாங்கு. ஊரில் அந்த அளவு அந்த விலைக்கு ஒர்த்தா ஒர்த்து தான். 10,000க்கு வந்துட்டு இது ஃபுல் செட்டு கிடைக்காது. அப்புறம் வாங்கிக்கோ. இது பாரு, இது ஃபுல் செட் வந்து 489 ரியாலுக்கு பார்த்தேன். தட் மீன்ஸ் நம்ம ஊர் கேஷ் இந்தியன் ருபீஸில் ஒரு 10,000 வரும், 10,500 அந்த மாதிரி வரும். பட் இது வாங்கலாமான்னு எனக்கு தெரியல. கமெண்ட்டில் சொல்லுங்கள் யாராச்சும் இந்த மாதிரி செட்டை வாங்கி யூஸ் பண்ணுறீங்கன்னா. ஏன்னா வந்து எஸ்எஸ்ல வந்துட்டு குக்கிங் வந்து சில பாட்டில் எல்லாம் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும், அடி பிடிக்கிற மாதிரி. ஸோ இது அந்த ஒரு டவுட் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சு, இந்த பாட்டில் எப்படி இருக்கும்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. பட் எனக்கு ஹப்பி வந்து வாங்கிக்கோ தான் சொன்னாங்க. பட் வெயிட் ரொம்ப இருக்கிறதால இது கேரி பண்ண முடியுமா, இந்தியாவுக்கு போகும்போது வெயிட் ப்ராப்ளம் வரும், பயங்கர வெயிட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் சரி ஓகே வீட்டுக்கு போய் யோசித்து வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்துட்டோம். மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் ஃபுல்லாக பார்த்துட்டு. மோர் தென் 10,000 இல்லை இதில் இருக்கிற ப்ரைஸா இல்லை எப்படி? அது இது என்னது, கிளாஸ் டைப்பா? ஆமாம், நல்லா இருக்கு. இது 37. எது? கப்பன் சாஸ். இது 5 ரியால். குட்டியா அழகா இருக்கு. இருக்கு. இது பார்த்தீங்களா 199 ரியாலாம். சாக்கோ 29 ரியாலுக்கு காவா கப். ஆனால் வந்து நிறைய இருக்குல்ல. 12 பீஸ். 12 பீஸ். அங்கே 6 பீஸ் தானே கொடுப்பாங்க 10 ரியாலுக்கு. ஏவா சூப்பராக இருக்கு. இந்த மாதிரி இருந்தால் சான்ஸே இல்லை, செம மெலிசு. இந்த மாதிரி இருந்தால் இது ஆகாது, இந்த டஸ்ட்டே வராது. இது ஃபுல்லாக அதான். कितना क्यूट है, देखो ना छोटा सा. நல்லா அப்படியே டீ வடி கட்டினாலும் நல்லா வந்து ஸ்ட்ரெயின் ஆகிடும். சூப்பராக இருக்கு. இதுவும் அந்த மாதிரி தான். இந்த காஃபி பீட் பண்ணுற மாதிரி. எங்கேயோ ஏதோ ஃப்ளாஸ்க் பார்க்கணும்னு சொன்னீங்களே, போங்க அந்த சைடு வர. இந்த கிளாஸ் ஐட்டம், இந்த செராமிக் ஐட்டம் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு க்யூட்டாக இருக்கும். ஸோ நான் வாங்கினாலும் எனக்கு பார்க்குறதுக்காகச்சும் பிடிக்கும். ஸோ அதுதான் பார்த்துட்டு இருந்தேன். ஹப்பி அதுக்குள்ளே திட்டிகிட்டே இருந்தாங்க, நீ இதெல்லாம் எதுவும் எடுக்காத, நான் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து இது மட்டும் எனக்கு வாங்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா வெயிட் ப்ராப்ளம் வரும் எனக்கு. எடுத்துகிட்டு போகும்போது இந்தியாவுக்கு வந்து நிறைய பொருள் உடஞ்சிடும். ஆல்ரெடி நான் லாஸ்ட் டைம் எடுத்துகிட்டு போகும்போது நிறைய வந்து பிரேக் ஆகிடுச்சு. அதனால ஹப்பி வந்து வாங்க விட மாட்டாங்க. பட் நீங்கள் வாங்கி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, நான் ஜஸ்ட் பார்த்துட்டாச்சும் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் லைனாக வந்து பார்த்துட்டே இருந்தேன். நீ இங்கே இரு, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை விட்டுட்டு ஹப்பி தனியாக போயிட்டாங்க. ஏன்னா வந்து ஏதாச்சும் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படியே இந்த கலராக இந்த டிஃப்ரெண்ட்டான திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது குட்டி குட்டியாக க்யூட்டாக அழகாக இருக்கும்போது அது ரசிச்சுட்டாச்சும் அட்லீஸ்ட் வரணும் இல்லையா ஷாப்புக்கு போனால். அதுதான் நானும் பண்ணிகிட்ருந்தேன். வெயிட்டு பயங்கரமாக இருக்குது. இந்த வெயிட்டுக்கு நான் வாங்கினேன்னா என் ஹஸ்பண்ட் பிச்சிடுவார். ஏன்னா வந்து குட்டியான ஒரு இது நல்லாயிருக்கு. இவ்வளோ இது 44 ரியால். 44 ரியால் ஸோ ஹை. இங்கே ஜாஸ்தி இந்த எலக்ட்ரிக் அடுப்பு பார்க்கும்போது அப்படியே க்யூட்டாக அழகாக இருக்குது. ஸோ எங்கே பார்த்தாலும் நான் கொஞ்சம் ஸ்ட்ரக்காகி நின்றுடுறேன். பார்த்துட்டு வாங்கிட்டு போகலாமா ஊருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஊரில் வர ஈபி பில்லை பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்துடுறது.
பட் இங்கே இது நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எலக்ட்ரிக் அடுப்பு வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க, நல்லாவே இருக்குது. சவுதியை பொறுத்த வரைக்கும் இங்கே எந்த ஷாப்புக்குள்ளே போனாலும் டைம் ஒரு 3-4 ஹவர்ஸ் எப்படி ஓடுதுன்னே தெரியாது. அந்தளவுக்கு இது கடையா இல்லை கடலா அப்படின்ட்டு இருக்கும். எங்கே போகிறது, என்ன பார்க்குறது, எது வாங்குறதுனே தெரியாது. அவ்வளோ திங்ஸ் இருக்கும். மோஸ்ட்லி எங்கே போனாலும் இப்படி தான் இருக்கும். ஸோ நாமளும் அப்படியே பார்த்துட்டே இருந்தோம் எது வாங்குறது அப்படின்ட்டு. இந்த சைட் பார்த்திங்கன்னா இந்த ரெக்லைனர் சோஃபா எல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது பாருங்கள். அதில் இந்த கென்வுட் ஸ்டாண்ட் மிக்சர் பார்த்தேன், ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. அப்புறம் இந்த ஓவன் பார்த்தேன், டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. பீரோ டைப் மாதிரி ஓவன், 2 சைடும் வந்துட்டு ஓப்பன் ஆகுது. 1 சைடு ஓப்பன் பண்ணாலே க்யூட்டாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ ஆல்ரெடி என்கிட்ட ஓடிஜி இருக்குது, ஸோ அதெல்லாம் வாங்கலை. நம்ம இந்த மாதிரி பார்த்திங்கன்னா இந்த திங்ஸ் எல்லாம் பார்க்கும்போது க்யூட்டாக இருக்குதுன்னு சொல்லி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இது பார்த்திங்கன்னா 29 ரியால், இதெல்லாம் கிளாஸ் 9 ரியாலுக்கு போட்டிருந்தாங்க. பட் மோஸ்ட்லி ஆஃபர்னாலே ஸ்டார்டிங்லேயே வந்துட்டு நிறைய வந்துட்டு காலி ஆகிடும். நம்ம போகும்போது எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி தான் அன்றைக்கும் வந்துட்டு நிறைய திங்ஸ் வந்து இல்லை, கம்மியான ப்ரைஸில் இருக்கிறது எல்லாமே. இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு இந்த மாதிரி வாட்டர் ஜக் எல்லாம் இருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்க, ஃபினிஷிங்கும் அது கலரும் நல்லா அட்ராக்டிவாக இருந்துச்சு. பட் வந்து இது ப்ரொமோஷனில் இல்லை, ரியல் ப்ரைஸில் 29 ரியால் சம்திங் இருந்துச்சு. பட் இது ஃபுல்லாக வந்துட்டு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இருக்கிறத யூஸ் பண்ணுங்க. இது நல்லா இருக்கு. ஸ்கூல் பாட்டில்ஸ் எல்லாம் வாங்கலான்னு சொல்லி பார்த்தா குவாலிட்டி நல்லா இருந்துச்சு. பட் ரேட்டு வந்து ப்ரொமோஷன்லேயே 39 ரியால் இருந்துச்சு. ஸோ 39 ரியாலுக்கு ஊர்லேயே வாங்கிக்கலாம். ஆல்மோஸ்ட் 800 ருபீஸ்க்கு அங்கேயே குவாலிட்டியாக கிடைக்கிது. இங்கே எது கேரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும் சரி கரெக்டு தான், அங்கேயே வாங்கிக்கலான்னு விட்டாச்சு. பட் 9 ரியாலில் ஒரு ஐட்டம் இருந்துச்சு, அது ஒன்று கூட இல்லை, எல்லாம் காலி. அசுக்குட்டி பார்த்தீங்கன்னா என்னை கைப்பிடிச்சி இழுத்துட்டு போகிறாரு. எங்கே போகிறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய ஐட்டம்ஸை பார்க்குறதுக்கு சைக்கிள் கேட்டார். ஸோ ஊரில் தான் இப்போ தான் சைக்கிள் வாங்கி வச்சுட்டு தான் வந்திருக்கோம், வேஸ்ட்டாக எதுக்கு அப்படின்னு சொல்லவும் ஓகேன்னு சொல்லிட்டாரு. அவ்வளோதான், நாங்கள் வந்து ஃபுல்லாக அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படின்றது நான் உங்களுக்கு வேறு ஒரு வீடியோவில் காட்டுறேன். ஸோ இப்போ எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா நேராக அல்வேக்கு தான் போகலாம். அல்வேக்கில் வந்துட்டு பார்சல் வாங்கிட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அல்வேக்கு வந்துட்டோம். இங்கே அல்பேக்னா பிடிக்காதவங்களே இருக்க முடியாது, எல்லாருக்கும் அல்பேக் பிடிக்கும். ஸோ யாரெல்லாம் அல்பேக் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ எல்லாருக்கும் இங்கே பிடிக்கும். ப்ரோஸ்ட் சிக்கன்னாலே அல்பேக் தான் எல்லாம் லைக் பண்ணுவாங்க. ஸோ எனக்கும் ரொம்ப பிடிக்கும், அதான் வாங்கிட்டு பார்சல். பட் இப்போ எல்லாம் மோஸ்ட்லி உள்ளே வந்து டைனிங் மாதிரி இல்லை எந்த அல்பேக்லேயும். ஏன்னா எங்கே போனாலும் க்ரௌட் ஜாஸ்தியாக இருக்கிறதால டைனிங் அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ பார்சல் தான் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சாப்பிட்டோம். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. மோஸ்ட்லி இங்கே என்டர்டெயின்மெண்ட் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ எத்தனை பேர் எல்லாம் மதினாக்கு வந்திருக்கீங்க, அல்பேக் எல்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிங்க. உங்களால் முடிஞ்சது ஒரு சின்ன சப்போர்ட் கொடுங்க, அப்போ தான் எனக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும் டெய்லி vlog வீடியோஸ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எதாச்சும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். அண்ட் ஏதாவது டிப்ஸ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அல்பேக்கில் வந்துட்டு எல்லாமே நல்லாயிருக்கும். அன்றைக்கி வந்துட்டு நம்ம என்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா
பர்கர் வாங்கியிருந்தோம். அசுக்குட்டி எப்போவுமே பர்கர் தான் லைக் பண்ணுவார். ஸோ அவருக்காக பர்கர் வந்து டபுள்ஸ் வாங்கியிருந்தோம். பர்கர் நல்லா இருந்துச்சு, டேஸ்ட்டு சான்ஸே இல்லை. அண்ட் ப்ரோஸ்ட்டு வந்து சிக்கன் ப்ரோஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஸ்பைசி. அண்ட் ப்ரான் ப்ரோஸ்ட் வாங்கியிருந்தோம் அன்றைக்கி. சரி ஓகே டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி. பட் அந்த அளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. ப்ரான் நல்லா இருந்துச்சு, பட் வந்து அதில் ப்ரோஸ்ட் அந்த டேஸ்ட் எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கல. ஸோ ப்ரோஸ்ட்னாலே கண்டிப்பாக சிக்கன் தான் சொல்லுவேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நல்லா இருக்காதுவா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். until then take care, thanks for watching, bye bye.